வெல்கம் டு Blackboard She சேனல். இந்த வீடியோ ஹிந்தி லெட்டர்ஸ் லேர்னிங் பார்ட் 2, அதாவது சில்ட்ரன்ஸுங்களுக்காக. நீங்கள் பார்ட் 1 கண்டிப்பாக பார்த்துட்டு பார்ட் 2க்கு வாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்ட் 1 நான் பின்னாடி போய் பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பார்ட் 1 நீங்கள் பார்க்கலாம். நம்ம பார்ட் 1ல் எஸ் என்கின்ற டாவை பற்றி பார்த்துருந்தோம். அந்த டா பையனை வச்சு கொஞ்சம் லெட்டர்ஸ்லாம் நம்ம லேர்ன் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு கா என்கின்ற கலாவை பற்றி பார்க்க போகிறோம். போலாமா? ஸோ அப்போ நம்ம இன்னைக்கு என்ன வர்க்கத்தை பார்க்கலாம்? கா என்கின்ற கலா அப்படின்னா கா வர்க்கத்தை பார்க்க போகிறோம். கா 1 2 3 4. இங்கே பாருங்க எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஒரு கதை மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறது ஒரு டைம் பார்த்துடலாம். கா க க க. கா க க க. கா க க க. கா கலா. கலா கலா. கலா அப்படின்னா ஒரு நாம், அதாவது நேம், பெயர். அடுத்தது பாருங்க, அடுத்தது கா தான் கொடுத்துருக்கேன். கா கல். கல் அப்படின்னா நாளை அப்படின்னு அர்த்தம். கல்னா என்னது? நாளை. இது நாளைக்கும் வரும், நேற்றுக்கும் வரும். அது பாஸ்டா, ப்ரெசண்டா, ஃபியூச்சரா அப்படின்னு பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்கி மாத்திரா போட்டு காலா அப்படின்னு கொடுத்துருக்கேன். காலா காலா கருப்பு. இந்த கலா என்ன செய்யறாங்க? கலாவோட அம்மா கிட்ட போயிட்டு அம்மா நம்ம காலா படத்துக்கு போலாமாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க? கலா கலா காலா படத்துக்கு கல் போலாம், இன்னைக்கு நீ போய் கானா காவோ அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கலா கலா காலா படத்துக்கு கல் போலாம் அப்படின்னு சொல்றாங்க. காலா படம் நம்ம படம் பார்த்துருக்கோம் இல்லையா? காலா படம். கல் போலாம் அப்படின்னா நாளைக்கு போகலாம். கலா கலா காலா படத்துக்கு கல் போலாம், இன்னைக்கு நீ போய் இப்போ நீ போய் என்ன செய்யணும்? சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றாங்க. அதாவது கானா காவோ, சாப்பாடு சாப்பிடு. இங்க பாருங்க, கா கா அப்படின்னு சொல்லணும். கானா காவோ, சாப்பாடு சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஆனா இந்த கலா என்ன பண்ணிட்டாங்க? சாப்பாடு சாப்பிடுறதுக்கு பதிலா ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கானா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, கானா காவோ. ப்ரொனவுன்சியேஷன் டிஃபரன்ஸ் இருக்கு, லெட்டர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு, மீனிங்ஸும் டிஃபரன்ஸ் தான். கானா காவோ, பாட்டு பாடு. அம்மா சொன்னது கானா காவோ, கானா காவோ, சாப்பாடு சாப்பிடு. ஆனா கலா செஞ்சது கானா காவோ, பாட்டு பாடு. ஒரு பாட்டு பாடுனாங்க. அம்மா கேட்டாங்க, கலா கலா உனக்கு என்னாச்சு? காலா படத்துக்கு நான் கல் போலான்னு சொன்னேன், இப்ப போய் உன்னை கானா காவோ, சாப்பாடு சாப்பிடுன்னு சொன்னேன், நீ கானா பாடிக்கிட்டு இருக்கே ஏன்னு கேட்டாங்க. கலா சொன்னாங்க, அம்மாமா என்னுடைய காதுல கானா காவோன்னு தான்மா விழுந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அம்மா சொன்னாங்க, கண்டிப்பா உனக்கு அப்படிதான் விழுந்திருக்கும். ஏன்னா நீ என்ன பண்ற, நிறைய இயர்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்க நிறைய டைம், அதனால உனக்கு அப்படிதான் விழும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் சரி, பெரியவங்களும் சரி, சின்ன குழந்தைங்களும் சரி, நிறைய இயர்ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க. அது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதை நம்ம செவிப்பறைகளை பாதிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. இப்போ கலாவை பற்றி பார்க்கலாம். ஸோ என்ன பண்ணிட்டாங்க? அது அவங்க ஒரு பாட்டு பாடிட்டாங்க. அம்மா சொன்னாங்க, சரி சரி இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் உனக்கு கீ அப்படின்னா நெய் ஊற்றி சாப்பாடு தரேன்னு சொன்னாங்க. ஸோ இது எங்கே நிகழ்ந்தது அப்படின்னா கார்டனில் நிகழ்ந்தது. ஒரு தோட்டத்தில், அவங்க வீட்டு தோட்டத்தில் நின்று 2 பேர் பேசிட்டு இருக்காங்க, அம்மாவும் அவங்களும். சரி நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது பாருங்க, க க அப்படின்னா க சே கன்னா வீடு. அதே கவை வச்சுதான் கீ நெய். சரி நீ சாப்பிட மாட்டேங்கிற, நான் உனக்கு கீ ஊற்றி சாப்பாடு கொடுக்குறேன், வா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு அம்மா கூப்பிடுறாங்க. அப்போ இங்கே பாருங்க, க வீடு, கீ நெய். இன்னொரு ப்ரொனவுன்சியேஷன் பார்த்துடலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் நல்லா புரியும். கா சாதாரணமாக கூப்பிடுற கா. அடுத்தது கா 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 சொல்றோமா இல்லையா? அந்த கா இக்கு போட்டு ஒரு கா போட்டா எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணுமோ அப்படிதான் நம்ம பண்ணணும். கா இக்கு கா கா. இதை இக்கான்னு சொல்லக்கூடாது, கா. அடுத்தது பாருங்க, கா கானா கார்டன். ஷால் ஐ கோ டு கார்டன்? கா கார்டன் கா. அடுத்தது க கீ. பாத்தீங்களா? க கீ. கா கலா கா கல் காலா கருப்பு. கானா காவோ, சாப்பாடு சாப்பிடு. கானா காவோ, பாட்டு பாடு. க வீடு, கீ நெய். கலா கலா காலா படத்துக்கு கல் போலாம், இப்ப நீ போய் கானா காவோ. இப்ப காசே கலாவை பார்த்துட்டோம். நம்ம டா என்ன பண்றாருன்னு பார்க்கலாமா? டா அவங்க வீட்டுக்குள்ள
டா டா ட ட 4 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அம்மா ஆன்லைன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா சொல்றாங்க, டா டா ட ட ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ண விடுங்க. நீங்க 4 பேரும் சத்துல போய் விளையாடுங்கன்னு சொல்றாங்க. சத்துல போய் விளையாடுங்கன்னு சொல்றாங்க. சத்து இங்க பாருங்க, சத்தா சத்து. சத்து அப்படின்னா வீட்டின் கூரை அப்படின்னாங்க. கூரைனா என்ன? ரூம், அதாவது மாடி. ஸோ நீங்கள் சின்ன குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா இல்லாமல் நீங்கள் மாடிக்கு போகக்கூடாது, அப்பா அம்மா கூட தான் போகணும். ஸோ இது உங்களுக்கு சொல்லி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? சத் அப்படின்னா வீட்டின் கூரை. அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் 4 பேரும் சத்தில் போய் விளையாடுங்க. நான் உங்கள் 4 பேருக்கும் என்னோட ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் சனா இங்கே பாருங்க, சனா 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 அப்படின்னா கொண்டை கடலை. சனா நான் செஞ்சு எடுத்துக்கிட்டு கூடவே ஜா இங் கி ரி ஜாங்கிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ப்ரொனன்சியேஷனை பாருங்க. ஜல் அப்படின்னா நீர். சா சா ஜ ஜ. இந்த ஜவை நம்ம பார்த்து ஒன்லயே பார்த்துட்டோம். ஜன்னா அருவி, அதாவது நீர்வீழ்ச்சி, அருவி எல்லாமே சொல்லிக்கலாம். அடுத்தது பாருங்க, சா சா ஜா. சா சா ஜா. சா சனா கொண்டை கடலை. ச த சத். சத் அப்படின்னா வீட்டின் கூரை. ஜ லா ஜல். ஜல் அப்படின்னா நீர், சுத்த ஹிந்தி ஜல். இப்போ ஆக்கி மாத்திரா போட்டிருக்கீங்க. ஜா இங் கி ரி ஜாங்கிரி. ஜாங்கிரி அப்படின்னா நம்ம சாப்பிட்ற ஜாங்கிரி இருக்கு இல்லையா, அதுதான் ஜாங்கிரி. அம்மா என்ன சொல்றாங்க, டா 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 சண்டை போடாம சத்துல போய் விளையாடுங்க. நான் 1 hour முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சனாவும் ஜாங்கிரியும் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி டா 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 4 பேரும் போய் சத்துல விளையாடுறாங்க. அம்மா அவங்களுக்கு சனாவும் ஜாங்கிரியும் செஞ்சு எடுத்துட்டு போறாங்க. போய் 4 பேரும் அந்த ஈவினிங் டைம்ல சாப்பிட்டுட்டு சந்தோஷமா சத்துல இருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க, அதாவது கேர்க்கு வந்துடுறாங்க. இன்னொரு டைம் பார்க்கலாமா? டா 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 ட சா சா ஜ ஜ. டா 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 ட சா சா ஜ ஜ. சனா கொண்டை கடலை. சத் வீட்டின் கூரை. ஜல் நீர். ஜாங்கிரி ஜாங்கிரி. உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தன்யவாத்.